ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா, ஜாண்டியரில் 50-50D எடுத்தாந்துருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா, இது வரைக்கும் 3800 மணி நேரம் ஓடி இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னாக்கா, இது ஃபுல்லாக பேலர் மட்டும்தான் ஓடி இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னாக்கா, எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி 17 மாடலு, 10வது மாதம். கஸ்டமர் வந்துட்டு ஐடியா இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னாக்கா வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிடுவேன். இதுக்கு ஃபீஸ் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.